ஐஸ்கிரீம் சாப்பிட்ட தொண்டையிலே பூச்சி கடிக்கும். அண்ணே ஒரு கோலி சோடா. கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்ச மூக்குல இருந்து வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி சளி கொட்டும். அக்கா ஒரு பானிபூரி கொடுவா. பானிபூரியா மவளே, நீ எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறல. உள்ளவா, உனக்கு கஷாயம் வச்சிருக்க, வந்து குடி. இந்த கஷாயத்தை குடி. கஷாயமா குடிக்க மாட்டேன். அம்மா இந்த கஷாயம் கசக்கவே இல்லையே. இது கஷாயம் இல்ல, ஹெர்பல் மூலிகையால செய்யப்பட்ட காஃப் சிரப். நம்ம நிவாரன்90. துளசி, இஞ்சி, சித்திரட்டை, கற்பூரவள்ளி, பட்டை, சுக்கு, மிளகு, திப்பிலி, அதிமதுரம் போன்ற ஆயுர்வேத மூலிகை பொருட்களால் உருவாக்கப்பட்ட இருமல் மருந்து நிவாரன்90 30 வருடங்களாக மக்கள் நம்பிக்கையை பெற்றது. பாக்கெட் பிரி நிவாரன்90 குடி.